என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய தலையெழுத்து மாறும் நாள் இது. உன்னுடைய விதியை உனக்கு சாதகமாக மாற்றித் தரப்போகிறேன். என் பிள்ளையே, உனக்காக நான் எதையும் செய்ய போவதில்லை. அனைத்தையுமே நீதான் செய்ய போகிறாய். உன்னுடைய தலையெழுத்தை நீதான் மாற்றப் போகிறாய். உன்னுடைய விதியையும் நீதான் மாற்றப் போகின்றாய். என்ன அப்பா சொல்கிறீர்கள்? என்னுடைய விதியை நான் எப்படி மாற்றி எழுத முடியும் என்றுதானே கேட்கின்றாய்? என் பிள்ளையே, நான் சொல்வதை கவனத்துடனும் பொறுமையுடன் கேள் என் பிள்ளையே. நிச்சயம் உன்னுடைய தலையெழுத்து மாறத்தான் போகிறது. நல்லது நடப்பதை நீயே உணரப்போகின்றாய். நிர்ணயித்த காலம் வரை நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுது வலிகள் ஏற்படும். அதைதான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். பொறுமையோடு போராடிதான் அதிலிருந்து நீ மீள முடியும். யாரும் அருகில் இல்லை என்று நீ நினைக்காதே. திரும்பி பார். உன் அருகிலேயே நான் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நிம்மதி என்ற இலக்கை அடைய என்னுடைய பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. என் பிள்ளையே, நீ ஒரு போட்டிக்கு போகிறாய் என்றால் ஆரம்பத்திலேயே உனக்கு பரிசு வழங்க மாட்டார்கள். இறுதியில் யார் வெற்றி பெற்றார்கள், யார் சரியாக எழுதியிருக்கிறார்கள் என்பதை சரியாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் வெற்றியாளர்கள் அறிவிப்பார்கள். ஆரம்பத்திலேயே அனைவருக்கும் பரிசு உண்டு என்று கூறினால் அனைவரின் கவனமும் சிதறி போய்விடும். அனைவரும் அலட்சியம் காட்ட ஆரம்பித்து விடுவார்கள். யாராவது ஒருவருக்குத்தான் பரிசு என்று கூறுவதால் மட்டுமே அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். உனக்கு கிடைத்த தோல்வியும் உனக்கு கிடைத்த அவமானமும் தான் உனக்கான சீதனம். அதனால்தான் நீ பல தோல்விகளை சந்தித்தும் இன்றும் உயிரோடு இருக்கின்றாய். என்னுடைய அப்பன் கருப்பன் ஏதாவது நமக்கு நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையுடன் உனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாம் உன்னை ஒவ்வொரு நாளும் சிதைத்து கொண்டிருக்கின்றன என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. ஆனால் என் பிள்ளையே, அதுதான் உனக்கான பக்குவம். நீ நன்கு பக்குவப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த பக்குவம் உன்னை மென்மேலும் உயரச் செய்யும். உனக்கு வருவதை உன்னால் மாற்ற முடியும். உன்னுடைய வெற்றியை நீ தோல்வியாக மாற்ற முடியும் என்றால் உன்னுடைய தோல்வியை நீ எப்படி வெற்றியாக மாற்ற முடியாது? விதியும் அப்படித்தான். கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளை எல்லாம் மறந்து வருங்காலத்தில் எப்படி மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை உன்னால் சிந்திக்க முடியும். உன்னுடைய விதியை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். என்னுடைய தலையெழுத்து இதுதான். நான் கஷ்டப்பட வேண்டும் என்று ஆண்டவன் என் தலையில் எழுதிவிட்டான் என்று அதை நினைத்து புலம்புவதை விட என்னால் என் தலைவிதியை மாற்ற முடியும் என்று, என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு நீ எழுந்து நின்று போராடு என் பிள்ளையே. நிச்சயம் உன்னால் அனைத்தையும் செயல்படுத்த முடியும். உனக்கென்று யாரும் இல்லை என்று நீ கலங்கி நிற்காதே. உனக்கென இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய இலக்கை அடைய நான் உனக்காக துணையாக இருப்பேன். பிள்ளையே, இன்று உனக்கு முக்கியமான நாளாக இருக்க போகிறது. நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்க போகிறது என் பிள்ளையே. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயத்திற்கும் விதி என்று பெயரிட்டு அதை விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய். விதிவிலக்கு என்ற ஒன்று எல்லாவற்றிற்கும் உள்ளது. எந்த விதியும் எழுதப்பட்டதோடு நிற்பதில்லை. அதனை மாற்றும் வழிகளை இறைவன் படைத்துதான் இருக்கின்றான். ஆம் என் பிள்ளையே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு அந்த விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இல்லை என்றாலும் நீ தொடர்ந்து போராடும் போது, தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு உனக்கான வழிகள் காண்பிக்கப்படும். ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் நீ புரிந்து கொள், நீ செதுக்கப்படுகின்றாய், உருவாக்கப்படுகின்றாய். அதனால் வழிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் எதிர்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நான் உனக்கு தருவதுதானே. அன்பென்றாலும் ஆசீர்வாதம் என்றாலும்
சோதனைகள் என்றாலும் எல்லாமே நானாக பார்த்து உனக்கு தருவதுதான். எனவே நான் கொடுப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொடுப்பதை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அடக்கத்துடனும் வாங்கிக்கொள். இழந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இப்பொழுது இந்த தருணத்தில் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்காமல் மறந்து விடுவாய். இளம் பூக்களுக்காக மரங்கள் கவலைப்படுவதில்லையே. புதிய பூக்களுக்கு உணவளிக்கத்தானே எப்பொழுதும் ஆர்வமாக உள்ளது. வாழ்க்கை என்பது நாம் இதுவரை இழந்த ஒன்றிற்காக அல்ல, இனிமேல் நாம் பெறக்கூடிய விஷயங்களுக்காகத்தானே இருக்கின்றது. இந்தவைகளை பற்றி நினைப்பதை இன்றோடு நிறுத்திவிடு என் பிள்ளையே. உன்னை புறம் பேசுகிறார்கள், உன்னை விமர்சிக்கிறார்கள் என்று உன்னுடைய கவனத்தை அவர்கள் மீது செலுத்தாதே என் பிள்ளையே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் உயர நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் விமர்சனங்களையும் நீ பெற்றுதான் ஆக வேண்டும் என் பிள்ளையே. யாரிடமும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய மனதை அறிந்து கொள்ளவில்லை என்று வாதாடி கொண்டிருக்காதே. எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எனவே உன்னை நீ புரிந்து கொண்டால் அது போதும் என் பிள்ளையே. உலகில் யாரையும் நீ திருப்திப்படுத்த முடியாது. ஏனெனில் நீ எவ்வளவு கொடுத்தாலும் இவ்வளவுதானா என்று கேட்கும் உலகம் இது என் பிள்ளையே. மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னுடைய காலத்தை நீ வீணாக்காதே. வீண் வாதமும் விதண்டாவாதமும் பேசுபவர்களிடம் உன்னுடைய வாதத்தை வைக்காதே. அவர்களுக்கான சரியான பதில் உன்னுடைய மௌனம்தான். நான் சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழப்பவர்கள். மௌனமே இவர்களுக்கான சிறந்த பதில். இவர்கள் பேசுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டு அமைதியாக இருப்பவர்கள் உறவுகளை வெல்வார்கள். இப்பொழுது சொல், நீ வெல்லப் போகிறாயா அல்லது இழக்கப் போகிறாயா? எல்லாம் உன் கையில்தான் உள்ளது. வாழ்க்கையில் வரும் சவால்களையும் பிரச்சனைகளையும் தடைகளாக எடுத்துக்கொண்டால் சோர்ந்து போய்விடுவாய். மாறாக சவால்களை புதிய வாய்ப்புகளாக நீ மாற்றிக்கொண்டால் அதுதானே அழகு, அதுதானே வெற்றி. இல்லையே, இனி வரும் காலம் உனக்கான வசந்த காலமாக அமையப் போகிறது. நீ எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக சுபிக்ஷமாக வாழப்போகிறாய். எல்லோருக்கும் நல்லதையே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் நல்லதையே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.